உளுந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு வந்தோம். ஆனால் நாங்கள் போட்டதே ஒரு 50 குழி தான் போட்டோம். சுத்தமாக எங்களால் பிடுங்கவே முடியல. 50 குழி அவ்வளோதான் முளைச்சி, கொஞ்சம் தான் முளைச்சி கிடந்தது. அது எங்களால் சுத்தமாக எடுக்கவே முடியலங்க. ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. கையில் அந்த சொனையெல்லாம் வேறு குத்துதா. கொஞ்சம் தான், ரொம்பலாம் இல்லை. எங்கள் அக்கா எடுத்துகிட்ருக்காங்க அந்த சைடு, அந்த சைடு எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்துகிட்ருக்காங்க, அங்கேயும் ஒருத்தவங்க எடுத்துகிட்ருக்காங்க. ஏதோ கொஞ்சம் எடுக்கலான்னு பார்த்தா 50 குழி இல்லை, ஒரு குழி கூட எடுக்க முடியாது போல் எங்களால். அவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நான் எடுத்த உளுந்து ஏற்கனவே கொஞ்சம் அங்கே எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதில் பார்த்தா உளுந்து இருக்கும். இதான் உளுந்து செடி. இது நாங்கள் எடுத்த உளுந்து செடி. இப்போ வந்து எடுத்தது கொஞ்சம் தான் எடுத்தோம். எங்களால் எடுக்கவும் இல்லை. மல்லுக்கட்டி பிடுங்கினா சுத்தமாக பிடுங்கவும் இல்லை. அழுக வேண்டியதாக இருக்குது பிடுங்கிறதுக்கு. ஓகே, சூரியன் மறையுது. நாங்கள் சாயந்தரமாக தான் வந்தோம் வயலுக்கு. மச்சா காமிங்க மச்சா அதை. ஓகே. இந்த இடுக்கில் இருக்குது பாருங்களா, அது கையை விட்டு எடுத்தோம்னா அந்த வெள்ளையாக பூ இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாக கையெல்லாம் கிழிக்குது. சொனையாக இருக்கும் போல். அதில் சுத்தமாக எடுக்கவே முடியல. இதுலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 10 செடி எடுக்க கூட முடியல எங்களால். வீட்டுக்கு கிளம்பிடலான் இருக்கோம். பிடிக்கிட்டு இருக்கும் பாருங்க ஒன்று. நான் இப்போ மறுபடியும் கொஞ்சம் பிடிங்கிருக்கேன். பார்த்துங்க பிடுங்கினத்தை. எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? நாங்கள் ஏற்கனவே வந்து உளுந்து போட்டோங்க. அந்த முடிக்கவே முடியல சுத்தமாக. எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்கள். ஏற்கனவே நான் போட்டேன்னு சொன்னேன் பாருங்களேன், சுத்தமாக பிடுங்கவே முடியல. கொஞ்சம் எடுக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு பார்த்தோம். எவ்வளோ நெத்து பாருங்கள். எடுத்து பறித்து காமிக்கிறேன். ஏ அப்படிலாம் ரூபியா ரொம்ப இது பண்ணாத. அது லைட்டாக காஞ்சி செடியாக இருந்தால் சொக்கணும். இது இருக்கு மச்சான், நெத்து இருக்குது மச்சான். பாருங்க எவ்வளோ எடுத்துட்டு இருக்கேன்னு பாருங்க. கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னால் முடியல, பிடுங்க முடியல என்னால். பாருங்க, நிறைய கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். காமிக்கிறேன் வச்சுருக்கேன். எடுத்த உளுந்து பயிர் இவ்வளோ தான் எங்களால் எடுக்க முடிஞ்சது. ஒரு 4 பேர் நாங்கள் எடுத்தோம். ஏன் அவருக்கு க்ளவுஸ் கிடையாது, அந்த கையை நீட்டி விட்டுங்க. கைக்கு அந்த க்ளவுஸ் நிறையா இருக்குங்க வீட்டில். எடுத்துருக்கோம் பாருங்கள். கொஞ்ச நேரம் எடுத்துருக்கோம், முடியல, ரொம்ப பொழுது போயிட்டு. நாங்களாம் இங்கே நிற்கிறோம். எங்கள் வயலில் லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வந்து ஏனையை போட்டு 4 பேர் இறங்கி பைத்து அங்கே பறிச்சிட்டு இருக்காங்க. அதையும் காமிக்கிறேன் பார்த்துங்க. கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன் பயிர் உளுந்து.